ஹலோ கைஸ், வாங்க இன்றைக்கி லஞ்ச் மெனுக்கு குழஞ்ச சாதத்தில் கொஞ்சோண்டு தயிர் சேர்த்து நிறைய பால் சேர்த்து தாளித்து எடுத்து க்ரீமியான தயிர் சாதத்துக்கு காரசாரமான கத்திரிக்காய் ஃப்ரை, நிறைய பேபிகார்ன், கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், மாங்காய், உப்பு, மிளகு சேர்த்து ஒரு சிம்பிள் சாலட் ரெசிபி. கொஞ்சமாக பக்கோடா மாவை ரெடி பண்ணி அதில் ஒவ்வொரு காலிஃப்ளவராக டிப் பண்ணி பொரிச்சு எடுத்த காலிஃப்ளவர் ஃப்ரை. இது தயிர் சாதத்துக்கூடையும் சூப்பராக இருக்கும். இந்த குட்டி சூப் பவுலில் நல்ல க்ரீமியான தக்காளி சூப்பு. இந்த ஃப்ரைடு பிரெட் க்ரூட்டான்ஸ் அந்த தக்காளி சூப்புக்கு ஃபினிஷிங் டச்சு. அவ்வளோதான், நம்ம சூப் பவுலும் ரெடி ஆயிடுச்சு. நம்ம எம்மி லஞ்ச் பாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி என் பையனோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு நல்ல ரோஸ்ட் பண்ண மக்கானா லோட்டஸ் சீட்ஸை கேரமலைஸ் பண்ணி எடுத்திருக்கேன். கேரமலைஸ் பண்ணதுக்கு நான் யூஸ் பண்ணது ஜாங்கிரி. நம்ம கேரமலைஸ் பாப்கார்னோட ஒரு ஹெல்த்தி வெர்ஷன் தான் இது கூடவே 3 போர்பான் பிஸ்கட். அவ்வளோதான். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அண்ட் ஹாப்பி ஈட்டிங்.